ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் B4 தமிழ் டெக். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்றது பார்த்தீங்கன்னா, பஜாஜ் பல்சர் 150க்கு ஒரு அப்கிரேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கம்ப்ளீட் சேஞ்ச் வந்துருக்கு. என்னென்ன இருக்குன்றது இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பஜாஜ் பல்சர் 150 வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றதையும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் பல்சர் 220 த பிக் கிங்கை வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த 150யும் வந்து இதுவாகுன்றதை நினைக்கிறேன். அண்டு இதை பற்றி டீட்டெயிலாக வந்து லாஸ்ட்டில் வந்து பார்க்கலாம். இந்த பஜாஜ் பல்சர் P150 பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 150 வந்து ரிசபிள் பண்ணுற அளவுக்கு வரும்ன்றதை நினைக்கலாம். அண்டு இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க, அண்டு எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க, மேஜராக இது இன்ஜின் லெவலில் கொடுத்துருக்காங்க, ஹெட்லைட் வந்து இந்த மாதிரி இருக்குது, அண்டு டிஸ்பிளே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சில இது தான் வந்து சொல்லுவாங்க. பட் இதில் என்னென்ன இருக்குன்றதை டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 150க்கும் இந்த P150க்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்டேஷனும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் போடுங்க. அண்ட் ரிவ்யூ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைக் கண்டென்ட் கொடுக்குறவங்க ஒரு சில பேர் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுங்க. நம்ம சேனல்லையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அண்ட் அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அண்ட் இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க டிசைன் தாங்க கம்ப்ளீட் நியூ சேஞ்சாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த 150 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் வந்து இதில் கொஞ்சம் மோனோ சஸ்பென்ஷனும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நீண்ட நாளாக வந்து நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, சஸ்பென்ஷனில் கொஞ்சம் பெட்டர் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும்போது இவங்க வந்து இந்த டைம் வந்து ஒரு மோனோ சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தைய மாடலில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் டியூவல் சைடு வந்து இருக்கும். ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் இந்த டைம் வந்து கொண்டு வந்திருக்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக வந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்டு இதில் வந்து நமக்கு ஹெட்லைட்டு அண்டு டெயில் லைட்டு எல்லாமே வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் ஒரு எல்இடி செட்டப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஜெக்டர் செட்டப் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. லைட்டில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாலஜனில் இருந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ப்ரொஜெக்டர் செட்டப் கொடுத்து மேலேயே வந்து ஒரு நியூ லுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஒரு சில மாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து கொடுத்துட்ருக்கிறது நல்லது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன்ட் டைமில் வந்து N160 வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நம்ம கூடிய ரோல் வந்து ரிவ்யூ வந்து கொடுக்கலாம். எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக வந்து காட்டுறேன். அண்ட் ஷோரூமை போய் கேட்டு பார்க்கலாம். அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா 160cc வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்குன்றது வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன், என்ன விலையில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்றதும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ப்ரைஸிங் வந்து பார்க்கலாம். ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இந்த ப்ரைஸிங் வந்து இப்போதைக்கு வந்து சென்னை ப்ரைஸிங் தமிழ்நாடுக்கு வந்து கொஞ்சம் அப்கிரேட் வந்து பண்ணலை. என்ன ப்ரைஸ்ன்றது தெரியல. மேபி ஒரு 5000 எக்ஸ்ட்ரா இருக்குன்றதை நினைக்கிறேன். ஓல்டர் மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 2 வேரியண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பஜாஜ் பல்சர் P150 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு கொடுத்துட்டு ரியரில் வந்து நமக்கு வந்து டிஸ்க் பிரேக் வந்து அப்பீல் பண்ணுறாங்க. இங்கே 2 விஷயம் கவனிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஸ்க் வேரியண்ட் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டியூவல் டிஸ்க் வேரியண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய டிஸ்க்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 260 mm வரும்ன்றதை நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்று நம்ம செகண்டரியாக பார்த்தோன்னா இந்த டியூவல் சேனல் டிஸ்க்கு வந்து கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஏபிஎஸ் கிடையாது. இங்கே வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ளீட் மாடலுக்கும் ஃபஸ்ட்டு சிங்கிள் டிஸ்க் இருக்கிறதும் சரி, டியூவல் டிஸ்க் இருக்கிறதுலும் அது ஒன்று சொல்லிக்கிறேன். அண்ட் ஃப்ரண்ட்டில் மட்டும் நமக்கு வந்து டிஸ்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மேபி இதில் வந்து நமக்கு ஒரு ரியரில் வந்து அண்ட் ஏபிஎஸ் செட்டப் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அண்ட் ப்ரைஸிங்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்றது பார்த்திங்கன்னா 3000 தான் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. அது என்னன்றது தெரியல. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3000 டிஃப்ரெண்ட் வச்சு கொடுக்குறது கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. அண்ட் பார்க்கலாம். ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்க சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பஜாஜ் பல்சரில் அங்கே செக் பண்ணி பார்க்கும்போது அந்தளவுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து வரல இன்னும். அண்ட் அப்கமிங் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து வெயிட்டில் வந்து ஒரு 10 கிலோ வந்து குறைச்சிருக்குன்றதும் சொல்கிறாங்க. 10 கிலோ பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஓல்டர் மாடலோட இந்த மாடலில் என்ன பெனிஃபிட்ன்றதை பார்த்திங்கன்னா அந்த 10 கிலோ வந்து பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவரில் பார்த்திங்கன்னா அண்டு 5% வந்து ஏற்றிருக்கும். அதாவது 5% வந்து இன்க்ரீஸாக இருக்குன்றது வந்து சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டார்க்கில் பார்த்திங்கன்னா 0.2
நியூட்டன் மீட்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுத்துருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் விஷயம் என்னன்றது பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இந்த டிஜிட்டல் மீட்டரை வந்து கம்ப்ளீட் சேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் தெரிஞ்சது தான். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த 250 அதாவது பஜாஜ் 220க்கு ஒரு ரிசபிள் பண்ணுற மாதிரி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சேல்ஸ் இருக்குன்றது தெரியல. பட் இருந்தாலும் என்னுடைய ஒப்பீனியன் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்திங்கன்னா இந்த 220யை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா வேறு லெவலில் வந்து சேல்ஸ் வந்து பிச்சுக்கிட்டு போயிருக்கோம். அந்த மாதிரி வந்து இருந்தது. அண்ட் ஐ திங்க் நம்மளுடைய ஆப்ஷனும் அதை தான் இருந்தது. மேபி வருன்றதை பார்த்தோம். அண்ட் ஃப்யூச்சரில் வந்து கொண்டு வருவாங்களா கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற மாடல் வந்து இது வந்து இருக்கும். பட் இந்த 220க்கு அப்கிரேட் என்ன மாதிரின்றது தெரியல. நம்ம கூட ட்விட்டரில் வந்து கேட்டிருக்கோம். கேட்டதுக்கு வெயிட் ஃபார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. மேபி நீங்கள் ட்விட்டர்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா என்னன்றது தெரியல. அண்ட் நம்மளுக்கு சோஷியல் மீடியாவும் வந்து இருக்குது. அண்டு டெலகிராம் சேனலும் இருக்குது. அங்கேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்ஸ்டாகிராமும் இருக்குது. மேபி உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் வந்து சொல்லலாம். இல்லை நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம். அண்டு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து வீடியோ ரெகுலராக கொடுக்குறது கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா வந்து டிலே ஆகிட்டே போகுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அண்ட் சேஞ்சஸ்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இங்கே என்னன்றதை பார்த்தீங்கன்னா இங்கே மோனோ சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னுமே கூட இந்த ஸ்டெபிலிட்டியில் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றதை நினைக்கலாம். அண்டு பர்ஃபார்மன்ஸ்லேயும் பெட்டர் பண்ணியிருக்காங்க இந்த டைமு. 0.5ன்றது கொஞ்சம் பவரில் வந்து நல்லா இருக்குன்றதான் நினைக்கலாம். அண்ட் கைக்கு வந்து கிடைக்கட்டும். அண்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நம்மள்தான் தான் வந்து இருக்கும். பார்க்கலாம். அண்டு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்கன்றதும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்டு முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டேன். அண்ட் உங்களுடைய ஆப்ஷன் என்னவாக இருக்குன்றது கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 3000 தான் அதிகமாக இருக்குது. நார்மல் வேரியண்ட்டுக்கும் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்க்கும் டுவல் சேனல் ஏபிஎஸ்க்கும் 3000 வந்து டிஃப்ரெண்ட் வந்து வருது. அண்ட் இது வந்து நம்ம ஓல்டு லுக்கை வந்து கொண்டு வருமா அப்படின்றது கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து இதுவாக தான் இருக்குது. மேபி இதில் வந்து நமக்கு 150லேயே பார்த்தீங்கன்னா ஓல்டர் மாடலில் வந்து மோனோ சஸ்பென்ஷன் மட்டும் ஆட் பண்ணியிருந்தாலே இந்த லுக் வந்து பொல்லாதவன் படத்தில் இருந்து வந்து கொஞ்சம் ஃபேமஸாக வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பைக் பார்க்கும்போது பக்காவான ஒரு பைக்குங்க. தூரத்தில் போனால் கூட பார்க்குறதுக்கு நச்சுன்னு இருக்க பைக்கு தான் அந்த பைக்கு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயும் அந்தளவுக்கு வந்திருக்கும். என்ன தான் பில்டு குவாலிட்டியில் ஏதாவது குறைகள் சொன்னாலும் பட் பைக் பொறுத்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் வந்து கொடுக்கும் இந்த பஜாஜ் பல்சர். அண்ட் அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. சின்ன வீடியோ தான். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிவிட்டேன். என்னென்ன இருக்குன்றது இன்ச் பை இன்ச்சாக உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன். அண்ட் உங்களுக்கு என்ன தோணுதோ கருத்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வீடியோ ஒரு 8 நிமிஷத்துக்கு வந்து போயிருக்கும். ஐ எம் ரியலி சாரி. கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து சொல்லலான்றது காரணத்தால் தான் இவ்வளோ தூரம் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருந்தது. அண்ட் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் வரவேற்கப்படுகிறது. கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மக்களே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஓகே பாய். அண்ட் நம்ம சேனலில் எப்பயுமே பாய் சொன்னதுக்கப்புறமும் வீடியோ வந்து வரும். என்ன விஷயன்றதை பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் பல்சர் 150 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்களான்றது ஒரு டவுட் மார்க்காக தாங்க வந்திருக்கு. அவங்க வெப்சைட்லேயும் சொல்லலை. அண்ட் டீட்டெயிலாக அஃபிஷியலாக எதுவும் வந்து சொல்லலை. அஃபிஷியலாக சொன்னாங்கன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுறேன். இல்லை நியூ வீடியோ வந்து கொடுக்குறேன். கீப் சப்போர்ட்டிங் மக்களே.